நம்ம பார்க்க போறோம்னா ஜியோ ஃபோனில் எப்படி நம்ம ஃபோட்டோ எடிட் பண்ணி இந்த வீடியோ பார்க்க போகிறோம். அவங்க வீடியோ போகலாம். ஃபஸ்ட்டு உங்கள் மேலே என்ன பண்ணுங்கள், அப்புறம் கூகுள் ப்ரௌசரில் போய்ட்டு ePhoto360.com டைப் பண்ணுங்கள். நான் டைப் பண்ணிட்டேன். இந்த லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். போய் ஃபஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே வியூ எழுதுன்னு இருக்கும், அது வேணால் கிளிக் பண்ணிட்டேன். நீங்களும் கிளிக் பண்ணுறேங்க. ஒரு நாள் லோடிங் ஆகும். லோடிங் ஆகிற மாதிரி கீழே ஸ்க்ரோல் பண்ணுறேன். நான் ஒரு இமேஜ் கிளிக் பண்ணுறேன். அந்த இமேஜ் தான் எடிட் பண்ண போகிறேன். கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். கீழே ஸ்க்ரோல் பண்ண சொல்ல உங்களுக்கு எந்த லோகோ வேணுமோ அது ஃபஸ்ட்டு போய் கிளிக் பண்ணிக்கோங்க. எனக்கு நான் ஒரு லோகோ கிளிக் பண்ணிட்டேன். லோடிங் அது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நான் கட் பண்ணிக்கிறேன் வீடியோவா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் கீழே ஸ்க்ரோல் பண்ணுறேன். யுவர் டெக்ஸ்ட்னு இருக்கும். அதில் நான் போயிட்டு சும்மா அப்படின்னு டைப் அடிச்சு கீழே கோன்னு இருக்கும், அந்த கோ கொடுக்குறேன். கோ கொடுத்ததுக்கப்புறம் கொஞ்ச நாள் லோடிங் ஆகும். அப்புறம் ஒரு வெப்சைட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இந்த ட்ரிக்கு ஜியோ ஃபோனில் மட்டும் ஒர்க் ஆகாது, எல்லா ஃபோன்லேயும் ஒர்க் ஆகும். ஆண்ட்ராய்ட் ஃபோனில் கூட ஒர்க் ஆகும். கிரியேட்டிங் இமேஜ்னு ஒர்க் வரும். நான் கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்க பாருங்க, ஏபின்னு இருக்கும். இப்போ நான் அது இமேஜ் டவுன்லோட் பண்ணிக்கிறேன். சேவ்னு இருக்கும் கீழே, நான் சேவ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூட சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணுங்கள். ஆல் ஆப்ஷனும் கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ போடுற ஒரு வீடியோவுக்கும் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ நல்ல மோட்டிவேஷன் பண்ணால் அடுத்த வீடியோ நான் சூப்பராக ஒரு வீடியோ போடுறோம். ஆம்பிஷன் வீடியோ போடுறேன். நல்லா அந்த வீடியோவுக்கு மோட்டிவேஷன் பண்ணுங்கள்.